அதில் இந்த டேங்க் எப்படி இன்ஸ்டால் பண்ணது சிம்பிளாக ஒரு ஃபிட்டிங்ஸு அந்த ஒரு எஸ்எம் அண்டு வீடியோ சிம்பிளாக அது எப்படி பண்ணது மட்டும் பாருங்கள். அது எப்படி பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணது பார்க்கலாம். நார்மல் பெஸ்ட் டேங்க்கு. இப்போ வந்து இந்த பெஸ்ட் டேங்க் புதுசு. இது வந்து எப்படி ஃபிட்டிங் பண்ணது மட்டும் சிம்பிளாக ஒரு வீடியோ ஒர்க்கு எப்படி ஃபிட் பண்ணது பார்த்துடலாம். சைடில் ஒரு இது வரும் அவ்வளோதான். இது டேப் இந்த பக்கம் வந்தால் இந்த பக்கம் வரணும், இந்த பக்கம் வந்தால் இந்த பக்கம் வரணும்.